ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பாவுக்காக பொம்மை வாங்க கடைக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே போகும்போது பாப்பா பேசிக்கிட்டே இருந்தப்போ பாப்பாவோட சவுண்டை கேட்டு அந்த ஒரு பொம்மை வந்து கீக்கின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பாப்பாவுக்கு அந்த பொம்மை ரொம்ப பிடிச்சி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வேறு பொம்மையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், ஆனால் பாப்பா அந்த பொம்மையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தது. சரி, இதே பொம்மையை வாங்கி கொடுத்துர்லாம், அது ரொம்ப சந்தோஷப்படும் அப்படின்ட்டு வாங்கி கொடுத்தாச்சு. இந்த பொம்மையில் பார்த்தீங்கன்னா சென்சார் பொருத்தப்பட்டிருக்கு. நம்ம ஏதாவது பேசிக்கிட்டே ஆன் பண்ணிவிட்டு பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த பொம்மை வந்து ஆட்டோமேட்டிக்காக கீக்கின்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.